ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங். நான் வந்து ப்ரீமியரில் வந்து ஒரு தோசை தவா வாங்கியிருந்தேன். சரி உங்ககிட்ட காட்டலான்ட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. பெரிய சைஸ் நான் வாங்கியிருந்தேன். எப்பவுமே சின்ன சைஸ் வாங்கினா நம்ம ஓரம்லாம் அப்படியே ஆயில் படிச்சுட்டே வந்துடும். அப்புறம் தோசையோட சைஸ் ரொம்ப சின்னதாக போயிடுதுன்னு கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு லேடல் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரப்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஸ்டீல் தோசை கரண்டி யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு உடன் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இண்டக்ஷன் கிடையாது, நார்மல் ஸ்டவ்வில் யூஸ் பண்ணுறதுக்கு வாங்கியிருக்கேன். ஓகே, வீடியோக்கு எண்டு வந்துட்டோம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மிளகு ஜீராக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.